Rama Hare Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna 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 Hare Rama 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 Hare Krishna Krishna Krishna. Okay, Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. அனைவரையும் பகவத்கீதா ஷார்ட் பாகவதம் தமிழ் செக்ஷனோட ஷார்ட் பாகவதம் செஷனுக்கு வரவேற்கிறோம். இது 15 நிமிடம் உள்ள இதுதான். 15 20 நிமிஷம் வேணா எடுத்துக்கலாம். இது எங்கேருந்து நம்ம எல்லாம் நடத்துறோம் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில் இஸ்கான் குலை மங்களூர். அங்க டேட்டியை தான் வணங்கி விட்டு நம்ம நம்மளுடைய இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். பிரணாம மந்திரம் மீது ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं. श्रीगुरुं दीनतारणं श्रीचैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे. शृण्वतां स्वकतः कृष्णः पुण्यश्रवण कीर्तनः हृद्यन्तस्थो हि अभद्राणि विदुनोति सुहृत्सतां. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நம்ம எந்த அத்தியாயத்துல இருக்கோம்? ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் காண்டத்துல 10வது அத்தியாயத்துக்கு வந்துட்டோம். இப்போ அது என்னது? ஸ்ரீகிருஷ்ணரின் துவாரகை பயணம். எல்லாம் எடுத்து எல்லாம் எனது போர் முடிந்து விட்டது. எல்லாம் ராஜ்யம் எல்லாம் கொடுத்தாச்சு. யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ உங்களுக்கு யுதிஷ்டிர மகாராஜா கொடுத்தாச்சு. இனிமே நம்மளோட வேலையை பார்த்துன்னு போகலாம்னு சொல்லிட்டு போற அதோட 17வது ஸ்லோகம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன பார்க்க போறோம்? उषित्वाहास्तिनपुरे मासान् कतिपयान् हरिः सुहृदां च विशोकाय स्वसुश्च प्रियकाम्यया. அப்ப நீங்க யாருக்கெல்லாம் படிக்கணுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணும்போது நான் ஒருத்தரையே கூப்பிடுறேன். அவர் கமோஷன் வேண்டாம். அண்ட் நீங்க ஒருத்தரா படிக்கலாம். வைத்தியநாதன் பிரபுஜி உங்களோட ஹேண்ட் ஃபர்ஸ்ட் ரைஸ்டா இருக்கு, நீங்க படி. படி சாரி படி படிக்கிறா படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹஸ்தினபுரே மாசான் கதிபயான் ஹரிஹி சுக்ருதம் ச விசோகாய ஸ்வசுஷ பிரிய காம்யாயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி படி.
उषित्वा हस्तिनापुरे मासान् हदिबायन् हरि सकृतां सविघ्नो विशोकाय स्विस्कस्य प्रियकाम्यया स्वसूश्च प्रिय काम्यया। कलावती माताजी पढ़े। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम। उषित्वा हस्तिनापुरे मासान् कदिप्रयान् हरिः सुहृदां च विशोगाय स्वसुश्च प्रियकाम्यया। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। नेक्स्ट रेवती माताजी पढ़ी। श्री कृष्ण माताजी, प्रणाम माताजी। उषित्वा शिनापुरे मासान् कदिपयान् हरिः सुहृदां विशोकाय स्वस्यच्च प्रियकाम्यया। हरे कृष्ण माताजी, प्रणाम स्वामी। जानकी रमन प्रभु जी पढ़ीगो। हरे कृष्ण। हरे कृष्ण प्रभु जी। उषित्वा हस्तिनापुरे मासान् कदिपयान् हरिः सुहृदां च विशोगाय स्वसुशिष्य प्रियकाम्यया। வைத்தியநாதன் பிரபு ஜி ஜபிச்சுன்னு இருக்கேளோ, சத்தம் கேட்கறது பின்னாடி. மியூட் போட்டுமா? ஓகே. எல்லாரும் படிச்சுட்டா? யாருக்கும் படிக்க வேண்டாம். ருக்மிணி மாதாஜி வரலையோ? ஓகே. இல்லாட்டா மாதாஜிக்கு தான் ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது, அதனால. ஓகே, வேற எல்லாரும் படிச்சிட்டீங்கன்னா இப்ப நம்ம இது நான் ருக்மணி படிக்கிறேன் மாதாஜி. மாசான் கதி பயான் ஹரிஹி சுக்ருதாம் ச விசோகாய ஸ்வசு பிரிய காம்யையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த விதம் வேர்ட்ஸ்ல இருந்தே நமக்கு நல்லா புரியும். உஷித்வா தங்கி இருந்து ஹஸ்தினபுரே. ஹஸ்தினாபுர் நம்ம சொல்றோம் இல்லையா, அங்க வந்து சான்ஸ்கிரிட்ல எப்படி எழுதிருக்குன்னா ஹாஸ்தினபுரே, ஹஸ்தினாபுர நகரத்தில் மாசான் மாதங்கள், கதிப்பயான் ஒரு சில, ஹரிஹி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், சுஹ்ருதாம் நம்ம இதெல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் முன்னாடியே வந்திருக்கு. சுஹ்ருதாம் உறவினர்கள், ச மேலும், விஷோக அப்படின்னா அவர்களை சமாதானப்படுத்த, ஸ்வசு தங்கையை, ச மேலும், அப்புறம் என்னது காமியா, பிரிய காமியா திருப்திப்படுத்த. இதை என்ன சொல்றாங்க? மீனிங் பார்த்துடலாம் என்னன்னு. ஸ்ரீஹரி எல்லாத்தையும் இதெல்லாம் மறைக்கிறது, டவுன் பண்றேன். ஸ்ரீஹரி யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உறவினர்களை சமாதானப்படுத்தவும் அவரது சொந்த தங்கையதடி சுபத்ரா தேவியை திருப்திப்படுத்தவும் ஒரு சில மாதங்கள் ஹஸ்தினாபுரத்தில் வசித்தார். போறதுக்கு ரெடி ஆயிட்டார். ஆனா என்ன எடுத்து எல்லாரும் வந்து போறீங்களே என்னத்துக்கு, இப்ப இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருங்களே, பழகி போயிடுத்து, நீங்க இருந்தாதான் ஒரு தைரியமா அது இதுன்னு சொல்லும்போது சரி அப்புறம் என்னது, இன்னும் இவ்வளவு பேரை சமாதானமும் படுத்தணும். நிறைய பேர் இழந்திருக்காங்க, நிறைய பேர். சோ அவங்களுக்கு எல்லாம் நம்ம இருந்தா கொஞ்சம் வந்து ஆசுவாசப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தங்குற. அப்ப அதெல்லாம் என்ன தெரியாது, அவரோட டியூட்டியை விட்டுட்டு அவர் வந்து பக்தர்களுக்கு வேண்டி இறங்கி வரார். ஒரு ஸ்லோகத்தையும் நமக்கு அதுதான் படிக்கணும். சோ இதுல இருந்து என்ன நம்ம என்ன கருத்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கலாம். சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? ஹஸ்தினாபுரத்தில் கருணையின் ஒளி. குருக்ஷேத்திர போருக்கு பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஏன் தங்கி இருந்தார், அங்கே ஏன் தங்கினார்? ரீசன் இஸ், இப்ப 3 ரீசன் இங்க கொடுத்திருக்காங்க. போரின் முடிவு, துயரத்தின் மத்தியில் ஒரு புதிய தொடக்கம் நிகழ்வு. என்னது? குருக்ஷேத்திர யுத்தத்தின் முடிவு நடந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா. நான் மியூட்ல ஆயிட்டேனோ? கேட்டுதா நான் பேசுறது? என்ன எடுத்துன்னு தெரியல, மியூட்ல போயிட்டேனா? மியூட் பண்றாங்க எல்லாம். கோர்ஸ் பண்ணவங்க யாரும் மியூட் பண்ணிடாங்க. என்ன மியூட் பண்ணிடாங்க. ஓகே, இப்ப என்னது நான் என்ன சொன்னேன்னு தெரியாது, இது வரைக்கும் கேட்டதுன்னு. சோ இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னா, குருக்ஷேத்திர போர் வந்து முடிவு பெற்றது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, முடிச்சு விட்டு விழா யாரெல்லாம் இறந்துட்டாங்க போயாச்சு. அப்புறம் யாருக்கு ஆக்சுவலி முடிச்சு விட்டணுமோ பாண்டவர்கள்ல மூத்த சகோதரா இருக்கிற யுதிஷ்டருக்கு முடிச்சு விட்டு விழா நடந்தாச்சு. மாபெரும் அழிவுக்கு பின் யுதிஷ்ட மகாராஜன் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுத்து, இப்ப நம்ம போகலாம், நம்ம டியூட்டி ஆயிடுத்துன்னு போகலாம் நாம் எதிர்பார்த்தார். யாரு? கிருஷ்ணர். சூழ்நிலை அங்க எப்படி இருந்தது? தேசம் மீண்டும் வர தொடங்கி இருந்தாலும், ஒரு புதிய ஒரு என்ன தேசம் உருவாகி விட்டது, எல்லாம் நன்னாதான் நடக்கணும். இருந்தாலும் இழப்பின் துயரம் அனைவரையும் சூழ்ந்திருந்தது. எவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க இல்லையா, அந்த குடும்பத்துல மக்கள்லாம் எவ்வளவு பேர், அந்த ஒரு மாதிரி ஒரு சோக சூழ்நிலை தான் இருந்தது. சோ அங்க வந்து என்ன ஆச்சு, பகவானின் முடிவு. இப்ப அவர் வந்து தன்னுடைய கடமையை பண்ணணுமா, என்னோட ஆயிடுத்து டியூட்டி ஆயிடுத்து, நான் பாட்டுக்கு என்னோட வேலையை பார்த்துன்னு போலாம், அந்த மாதிரி பண்ணணுமா, இல்ல அன்பின் காரணமா கட்டுப்பட வைத்தார். அவரை வந்து கட்டுப்பட
கட்டுப்பட்டு விட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கட்டுப்படுத்த விட்டாரா? கட்டுப்படுத்த விட்டார். கரெக்ட், அதுதான் கரெக்டான வேர்டு. ஏன்னா நம்மளோட அன்பால பக்தர்களோட அன்பால அவர் கட்டுப்பட்டு விட்டாரா, இல்ல என்னோட கடமை ஆயிடுத்துன்னு சொல்லிட்டு போறாரா, இதுதான் வந்து அவர் தீர்ப்பு. சோ துவாரகை, கிருஷ்ணர் அவரது சொந்த ராஜ்யமான துவாரகைக்கு புறப்படுவதாக இருந்தது, அதுதான் கடமை. ஆனா என்ன பண்ணிட்டார், ஹஸ்தினாபுரத்துல தங்கினார். துயரத்தில் இருக்குமாறு உறவினர்களை தேற்ற வேண்டிய அன்பு, அப்ப அன்புக்கு வேண்டி அவர் கட்டுப்பட்டார். பகவான் புறப்பட தயாரானார், ஆனால் அன்பின் அழைப்பு அவரை தடுத்து நிறுத்தியது. இல்லை நம்ம என்ன தெரியாது, நம்ம அன்போடு பகவானை அணுகினோம்னா அவர் அப்படியே இறங்கி வந்து நமக்கு வேண்டிய எதுவும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கார். நம்ம ஆசைப்படுறத வந்து கொடுக்க மாட்டார். அவருக்கு நமக்கு என்ன தகுதி உண்டோ கண்டிப்பா கொடுப்பார். ஆனா நம்ம என்ன அன்போடு அவரை வந்து அணுகணும். நமக்கு என்ன தகுதி இருக்கோ அதை அவர் கண்டிப்பா கொடுப்பார். சோ இந்த 3 ரீசன் என்ன கொடுத்திருக்காங்கன்னாக்கா, அரசனின் வேண்டுகோள், யுதிஷ்டன் துயரம், எல்லாரும் போயிட்டாங்க, நீயும் இப்படி விட்டுட்டு போயிட்டேன்னா என்னப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்ற. அப்புறம் என்னது, இவர் பீஷ்மதேவர், விசேஷ கருணை, பீஷ்மதேவரின் பக்தி. நான் இறுதி காலத்துல நான் அம்பு படுக்கையில இருக்கேன், உன்னை பார்த்து இறக்கணும்னு வெயிட் பண்ணிருக்கேன், நீ அதுக்குள்ள போனா எப்படி, நீ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேண்டுகோள். அப்புறம் என்னது, சொந்த தங்கை, அவளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு இது இழப்பு இல்லையா, மகன் போய் அந்த மருமகளுக்கு வயத்துல இவர் வளர்ற குழந்தை சிசு வளர்றது, அதையும் நோக்கி வந்து பிரம்மாஸ்திரம் விட்டு எவ்வளவு துயரம். சோ அவளையும் தங்கையும் தேற்றணும். சோ தங்கையை தேற்றுதல் சுபத்ரையின் இழப்பு. சோ அரசனின் மனசோர்வு, இவரோட என்னது, யுதிஷ்டரோட என்ன மனசோர்வு, உறவினர்களை இழந்த துயரத்தால் பீடிக்கப்பட்ட யுதிஷ்ட மகாராஜனுக்கு ஆறுதல் தேவைப்பட்டது. அப்புறம் அரசனை சமாதானம் படுத்த வேண்டிய கட்டாயம் இருந்தது. கண்டிப்பா யாரு துயரத்துல இருக்காங்களோ ஃபர்ஸ்ட் அவங்களோட தான் பார்க்கணும். நம்ம டியூட்டி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு போக முடியாது. சோ என்னப்பா டோன்ட் வரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தணும். அப்புறம் யுதிஷ்ட மகாராஜனின் அன்பான வேண்டுகோளுக்கு கட்டுப்பட்டு பகவான் தனது பயணத்தை ஒத்தி வைத்தார். இது ஒரு ஒன் ஆஃப் த ரீசன்ஸ். அடுத்தது என்னது, பீஷ்மதேவர். பீஷ்மதேவருக்கு விசேஷ கருணை காட்டினார். மாபெரும் பக்தரான பீஷ்மதேவர் தனது வாழ்வின் இறுதி தருணங்களில் இருந்தார். அம்பு படுக்கையில் இருந்தார். ஆனா அவருக்கு வந்து இச்சாமரணம் இருந்ததுனால அவர் வந்து வெயிட் பண்ணியிருந்தார் கடைசி காலம். அந்த ஒரு அயனம் உத்தராயணம் எல்லாம் நல்ல ஆஸ்பிஷியஸ் டைம், பக்தர்களுக்கெல்லாம் அது பார்க்கவே வேண்டாம். இருந்தாலும் கிருஷ்ணன் முன்னாடி இருக்கார். அவர் அந்த மாதிரி இச்சாமரணத்துக்கு அந்த இதுல கட்டுப்பாட்டுல வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தார். பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணி விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி அந்த மாதிரி இறக்கணும்னு. அப்புறம் என்னது, அவர் பாண்டவர்களின் தலைநகரான ஹஸ்தினாபுரத்தில் இருந்தார். அந்த மாபெரும் வீரருக்கு தனது விசேஷ கருணையை காட்டவும் முக்தி அளிக்கவும் கிருஷ்ணர் அங்கே தங்கினார். சரி, அவர் அப்படி பக்தர் வேண்டுறாரா, இவர் பெரிய பக்தராச்சே, அவர் அப்படி என்னுடைய என்னது கடைசி நேரத்துல என்ன பார்க்கணும்னு விரும்புறாரா, ஓகே ஃபைன், நான் இருந்துட்டு போறேன், என்ன வேணும் போ அப்படிங்கிறது. அவர் அப்படி இறங்கி ஒரு பக்தரா பார்த்து வந்து அந்த மாதிரி ஒருத்தரோட ஆசைகளை வந்து பூர்த்தி பண்றார். அப்புறம் எனது சொந்த தங்கை சுபத்ரையின் கண்ணீரை துடைக்க என்ன எடுத்து அவளுக்கு பகவான் தங்கியதற்கு முக்கிய காரணம் தமது தங்கை சுபத்ரா தேவியை திருப்திப்படுத்துவதையா. அவள் சந்தித்த இழப்பு ஈடு செய்ய முடியாதது. அவளுக்கு ஆறுதல் கூற வேண்டியது மிக அவசியமாக இருந்தது. என்ன எடுத்து அவளுக்கு, அபிமன்யுவின் மறைவு. அபிமன்யு யாரு, சுபத்ரையின் மகன். ஒரு தாயின் பெருந்துயரம். இவ்வளவு நம்ம இருக்கும் போதே நான் ஒரு மகன் இழந்துட்டானா அதுல பெரிய துயரம் தான். நம்மளே இப்ப இந்த காலத்துல எல்லாம் பாக்குறோம். ஒரே மகனை பறி கொடுத்த தாய் அவள். அப்புறம் என்ன, போரில வந்து பலியானான். யாரு, அபிமன்யு, சுபத்ரையின் ஒரே மகன். அப்ப யாரு தவிக்கப்பட்டா, அம்மா தவிக்கிறாங்க, கூட இருந்த மனைவியும் வந்து கல்யாணம் மனைவி உத்தரா தேவியும் ரொம்ப வந்து அவதிப்படுறா. ஏன், புதிதாக திருமணம் ஆகியிருந்த அபிமன்யுவின் மனைவி பரீட்சித் மகாராஜனின் தாய் சிசுவ வயத்துல வச்சுருக்கா. அதையும் நோக்கி வந்து அந்த அஸ்வத்தாமன் அந்த விட்ட பிரம்மாஸ்திரத்தை அப்பவும் வந்து பகவான் வந்து காப்பாத்துறான். இப்போ இவ்வளவு பேரை வந்து அவர் வந்து பேரு பேரா அவர் வந்து ஒருத்தரும் உத்தரவாதம் கொடுத்து நான் இருக்கேன், டோன்ட் வரி, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்றார். சோ இந்த மாபெரும் இழப்பின் நேரத்தில் அவளுக்கு தனது சகோதரரான கிருஷ்ணரின் ஆதரவு மிகவும் தேவைப்பட்டது. சோ இதுல இருந்து என்ன பண்ற, பகவானுடைய டிசிஷன், மேக் அ டிசிஷன். பக்தர்களை திருப்திப்படுத்துவதை பகவானின் ஆர்வம், அதுதான் அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம். சோ உலகியல் பார்வையில் என்னது, கடமையை முடித்து விட்டு உடனடியாக திரும்ப வேண்டும். இதுதான் நம்ம வந்து உலகியல், நம்ம எல்லாரும் அப்படிதான் பண்ணிட்டோம். ஆனா பகவானின் பார்வை எப்படி இல்லை, அப்படி கிடையாது. நான் ஒரு பக்தருக்கும் நான் வந்து ஐ எம் ரெஸ்பான்சிபிள். ஏன்னா நம்ம எல்லாம் அவருடைய குழந்தைகள் இல்லையா, ஒரு குழந்தையும் நான் வந்து பார்த்து வந்து அவளுக்கு என்ன வேணும், அதுவும் பக்தர்களா இருந்ததுன்னா ரொம்ப விசேஷ கருணை. சோ பகவான் தனது பக்தர்களை எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் திருப்திப்படுத்த எப்பொழுதும் தயாராக இருக்கிறார்.
அப்ப தனது சொந்த கடமைகளை விட தன்னை நம்பியிருக்கும் பக்தர்களின் உணர்வுகளுக்கே அவர் முன்னுரிமை அளிக்கிறார். சோ எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார் இல்லையா? இப்போ அப்ப பகவானோட கருணையின் எல்லையை பார்க்கணும். அவர் வெறும் பக்தர்களா இருந்து அவருக்கு நம்மள்கிட்ட வேற ஒண்ணுமே அவர் எதிர்பார்க்கறது இல்லை. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இது நீங்க ஆஃபர் பண்ண வரும். காலையில வாங்க மங்களாரத்திக்கு, அப்புறம் என்ன ஜப்பா பண்ணுங்க, என்னை நினைத்து ஸ்மரணம் பண்ணுங்க, என்னை நினைத்து ஒரு 4 ஸ்லோகம் சொல்லுங்க. இதேதான் அவர், என்னை நினைந்து என்னை நம்புங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படிங்கிற. சோ இதுதான் பக்தர்கள் சரணடைறாங்க. சோ பரிபூர்ணமான உறவினர். அவர் எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமா இருக்கார். அவரது பக்தர்களால் மட்டுமே அவரது உறவினர்களின் பாகங்களை ஏற்க இயலும். பகவான் பரிபூர்ணமானவர். சோ பக்தர்கள் எப்படி அவர் என்ன சொல்றாரு, அவரை ஏத்துண்டு ஃபர்ஸ்ட் நம்பிக்கை, ஒரு ஃபெய்த் அது இருந்ததுனாக்கா கண்டிப்பா அவரையும் ஏத்துண்டு அவரும் வெயிட் பண்றாரு நமக்கு இது கொடுக்கறதுக்கு, பெஸ்டோ பண்றதுக்கு நமக்கு நல்ல விஷயங்கள்லாம். சோ அரசனாக, வழிகாட்டியாக, சகோதரனாக பக்தர்களின் தேவையை முழுமையாக பூர்த்தி செய்யும் ஒரே புகலிடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே. பாக்கி எல்லாரும் பேருக்கு தான் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொல்லலாம். ஆனா நம்மளுடைய உற்ற நண்பர் எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கிறவர் யாரு? கிருஷ்ணர் தான். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கு. ரெண்டு வந்துட்டோம் நம்ம அதுக்குள்ள. வாஞ்சாகல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ ஜெய். அது அப்புறம் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரே ஒரு ஸ்லோகம் தானே, என்ன ஹரே பண்ணுவோம்? கிருஷ்ணா மாதாஜி. ஏதோ